ராதே கிருஷ்ணா. இதுதான் பத்ரிநாதனுடைய சரண கமலம். அழகாக பகவானுடைய அந்த குதிகால், பகவானுடைய அந்த வளஞ்சடம், அந்த அழகாக அந்த விரல்களுடைய அமைப்பு அப்படியே பதிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் இது பகவானுடைய அழகான சங்கத்தினுடைய அந்த முத்திரை. பகவான் பிருந்தா கிருஷ்ணா, இப்போ பிருந்தாவன் வாழாவை பார்த்ததுனால எனக்கு பிருந்தாவன் வருது. பகவான் வைகுண்டத்திலேருந்து பூமியில் இறங்கின இடம் இதுதான் அப்படின்னு காண கிடைக்கிறது. பத்ரியில் தபஸ் பண்ணணும் அப்படின்னு பகவான் சங்கல்பம் பண்ணிட்டு இறங்கின இடம் இதுதான். எப்படி நம்ம திருப்பதியில் விஷ்ணு பாதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த விஷ்ணு பாதம் மாதிரி இந்த இடத்துல பகவான் பத்ரி நாராயணுடைய சரண் பாதுகா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறா. இப்படி போனோம்னா இன்னொரு 3 கிலோமீட்டர் தொடர்ந்து போனோம்னா நீலகண்ட பர்வதம், அதுலேயும் கொஞ்சம் தள்ளி போனால் அழகாக பிரம்மகமெல்லாம் பூக்கிற இடம். அழகாக ஆச்சரியமாக இங்கே ஃபுல்லாக பாருங்க, மேகங்கள், அழகான மலைகள். இப்படி தான் நடந்து போகணும். ஒரு 5 கிலோமீட்டர் இப்படி நடந்து போனோம்னா பத்ரி நாராயணுடைய கோவில் வரும். நாங்கள் அப்படி தான் போகணும். அங்கங்கே அந்த ஐஸ் மலை பாருங்க, அப்படியே ஜம்முன்னு இருக்குது. பகவான் இந்த இடத்த பார்த்துட்டு இங்கே உக்காந்துட்டு தபஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்துவிட்டான். கோட்டி ஜன்ம சுகிருத்தம் பகவான் எங்களை இங்கே அழிச்சுட்டு வந்துவிட்டான். இங்கே அழகாக பக்தாள்லாம் புஷ்பம் போட்டிருக்கா. அந்த புஷ்பத்துலேருந்து எடுத்து உங்களுக்காகவும் நானும் இந்த சரண கமலத்தில் இந்த புஷ்பம் சேர்க்குறேன். நீங்களும் மானசீகமாக பகவானுடைய இந்த திருவடியில் புஷ்பங்களை போடுங்கோ. பகவான் கீதையில் சொல்கிறான், சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. எல்லா தர்மங்களையும் விட்டு விட்டு என் ஒருவனை மட்டுமே சரணடைன்றான் இல்லையா, அந்த சரண கமலம் இதுதான். கோட்டி ஜென்ம சுகிருத்தம். இது பகவானுடைய பாஞ்சஜன்யம். நல்லா மனசில் வச்சுக்கோங்க. சத்தியமாக இந்த சரண கமலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். மகாத்மாக்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா. நாராயணுடைய சரண கமலம் இனி உங்கள் தலை மேலே உண்டு. உங்கள் தலையெழுத்து மாறியாச்சு. ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ பத்ரி நாராயண் மூர்த்தி கி ஜெய். ஜெய் போலோ नीलकंठ पर्वत की जय. जय बोलो भगवान चरण पादुका की जय.